ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பாப்கார்ன் சிக்கன் தான் பண்ண போகிறோம். அதுக்கு அரைக்க வேண்டியதை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து வச்சுக்கலாம். அதில் ஒரு 4 பல்லு பூண்டு எடுத்துக்கிறேன். 4 பல்லு பூண்டு அதில் போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் போட்டுக்கலாம். 2 சின்ன வெங்காயம். இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் 1 கப் தயிர் எடுத்துக்கலாம். 2 முட்டையை அதில் உடைச்சி ஊற்றிக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த இதை கொஞ்சம் வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா அதை வடிகட்டிட்டு அதோட ஜூஸ் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ அதோட ஜூஸ் எல்லாம் வந்துடுச்சு. இனி நம்ம பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் மிளகாய் தூள், உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்து வச்சுட்டு இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போது நான் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். 250 கிராம் சிக்கன். அதை இந்த கலந்ததில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது மினிமம் ஒரு 2 hours ஆகுது ஊறணும். இதை தனியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம மாவு கலந்துக்கலாம். 1 கப்போட மைதா மாவு, 1/2 கப் சோள மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு போட்டாச்சு. இப்போ 1 ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டாச்சு. 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒன்று கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு இதில் பாதி மாவு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ அந்த சிக்கனை எடுத்து இப்போ நம்ம கலந்து வச்சோம் இல்லையா, அந்த மாவில் அதை பரட்டி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இது ஃபஸ்ட்டு கோட்டிங் தான், அதனால ஒன்று ஒன்றா எடுத்து ஒரு சைடில் இருந்து பரட்டி எடுத்துக்கலாம். இல்லைன்னா மாவு ரொம்ப தண்ணியான மாதிரி ஆகிடும். இப்போ இது போல் பரட்டி ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ நான் அதெல்லாம் மாற்றி வச்சுட்டேன். இப்போ திரும்பி அந்த நம்ம பரட்டி வச்சுருந்ததை எடுத்து ஏற்கனவே கலந்து வச்சுருக்க அந்த சிக்கனோட அந்த மசாலாவில் போட்டு திரும்பி இன்னொரு செகண்ட் கோட்டிங் போட்டு அந்த மாவில் போட்டு திரும்பி டிப் பண்ணி எடுத்து வைக்கலாம். இதே மாதிரி எல்லா சிக்கனையும் அந்த மசாலாவில் ஒரு தடவை டிப் பண்ணிவிட்டு மாவில் ஒரு தடவை பரட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. இப்போ எண்ணெயை சூடு பண்ணிடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ சிக்கனை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிச்சு எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து அது நல்லா கிறிஸ்பாகிற வரைக்கும் இருந்துட்டு இப்போ எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பாயிடுச்சு. நம்ம பாப்கார்ன் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. வாவ்! நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.